வணக்கம் நேயர்களே. 6 மாதம் மேலான குழந்தைகளுக்கு வந்து சளியோ இருமலோ வந்துச்சு அப்படின்னா போகிறக்கே வந்து 1 மாதத்துக்கு மேலே ஆயிடுது. அதுக்காக நம்ம ஹோம் ரெமெடி வந்து பார்க்கலாம். நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு தூதுவளை இலை எடுத்திருக்கேன். இது வந்து வேலி பெருக்கலாம். காய் இப்படி இருக்கும், இலை இப்படி இருக்கும். துளசி, வெத்தலை, 2 மிளகு போல். ஸோ மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு முதல்ல எல்லா இலைகளையுமே வந்து நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதில் சேர்த்திக்கலாம். தூதுவளை, துளசி, வேலி பெருக்கலாம், வெத்தலை, 2 மிளகு சேர்த்திட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. கழுவுனங்காட்டி அந்த தண்ணியே அதில் இருக்கும். அதனால் இலைகளை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன தான் நம்ம டாக்டர்கிட்ட போனாலுமே வந்து சிரப் கொடுத்தாலோ ட்ராப்ஸ் கொடுத்தாலும் 1 மாதம் மேலே ஆகியும் போகலை, சளி போக மாட்டேங்குது அப்படின்னா, ரொம்ப குழந்தைய பார்க்குற கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா இந்த ஹோம் ரெமெடி வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுத்தா போதும். இதுவே ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும் 6 மாதம் ஆன குழந்தைகளுக்கு. இல்லை ரொம்ப சளி இருக்குது அப்படின்னா ஒரு 3 நாள் 4 நாள் கேப்பில் ஒரு ஸ்பூன் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு அரை ஸ்பூனாக கொடுங்க. சீக்கிரமே வந்து சரியாயிடும். ஸோ ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளுக்கு ஏதாச்சும் பெரியவங்களுக்கு யாருக்கா இருந்ததுன்னா மற்றதை பெரியவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லை நம்மளே குடிச்சிக்கலாம். எல்லாமே வந்து மெடிக்கல் பெனிஃபிட் தாங்க, உடனே கேட்கும். கொடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.